சிங்கப்பூர்ல இருக்க எனக்கு சென்னையில இருந்து ஒரு 3D பிரிண்டர் ஆர்டர் வந்திருக்கு. அண்ட் கஸ்டமர் கேட்ட அந்த மாடல் இந்த Yamaha Fascino ஸ்கூட்டர். நான் இந்த ப்ராஜெக்ட் அக்செப்ட் பண்றதுக்கு காரணம் ப்ராஃபிட்காக மட்டும் இல்ல, இன்ஸ்டெட் இந்த ப்ராஜெக்ட்ல இருக்க 2 மெயின் சேலஞ்சஸ். அண்ட் அதில் ஃபர்ஸ்ட் சேலஞ்சை கம்ப்ளீட் பண்ணால் மட்டும்தான் கஸ்டமர் கிட்ட ஆர்டர் கன்ஃபர்மேஷனை கொடுக்க முடியும். இல்லைனா இந்த ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே ட்ராப் ஆகிடும். ஹே கைஸ், வெல்கம் பேக். நான் கார்த்திகேயன் ராஜு அண்ட் இந்த வீடியோவில் ஒரு கஸ்டமர் ஆர்டரை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கான என்னோட ஜெர்னியை ஷேர் பண்ண போகிறேன். ரெஃபரன்ஸ் இமேஜ் யூஸ் பண்ணி 3D மாடல் ஜென்ரேட் பண்ணுறதுல இருந்து 3D பிரிண்டிங், போஸ்ட் ப்ராசஸிங், பெயிண்டிங் அண்ட் ஃபைனலாக ப்ரைசிங் பிரேக் டவுன் வர எல்லாத்தையும் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ லெட்ஸ் ஸ்டார்ட் த ப்ராஜெக்ட். என்னோட ஃபர்ஸ்ட் சேலஞ்ச் இந்த ஸ்கூட்டரை 3D மாடல் பண்ணுறது. ஃபியூஷன் 360 யூஸ் பண்ணி காம்ப்ளெக்ஸ் ஃபங்க்ஷனல் 3D மாடலிங் பண்ணியிருக்கேன். பட் பிளெண்டர் யூஸ் பண்ணி ஸ்கல்ப் பண்ணுறதுல நான் ஸ்டில் ஒரு பிகினர் தான். ஸோ கஸ்டமர் எக்ஸ்பெக்ட் பண்ண டைம்குள்ளே என்னால் இந்த ஸ்கூட்டரை ஸ்கல்ப் பண்ண முடியாது. ஸோ நான் டிசைட் பண்ணியிருக்கிறது ஏஐ டூல் ஹெல்ப்போட இந்த இமேஜ் ரெஃபரன்ஸை 3D மாடலாக ஜென்ரேட் பண்ணி கஸ்டமர்கிட்ட ஷேர் பண்ணுவோம். கஸ்டமர் ஓகேனா ப்ராஜெக்ட் ஆன், இல்லைனா ப்ராஜெக்ட் ட்ராப். நான் யூஸ் பண்ண போகிற ஏஐ டூல் ஹை 3D. ஃப்ரீ யூஸராக தான் ட்ரை பண்ணுறேன். பெய்ட் பிளான் எதுவும் சப்ஸ்கிரைப் பண்ணல. 3D மாடல் ஜென்ரேஷனில் நம்ம ரெஃபரன்ஸ் இமேஜை அப்லோட் பண்ணிக்கிறேன். மாடல் டைப்பில் குவாலிட்டி ஆப்ஷனை சூஸ் பண்ணி மாடல் ஜென்ரேஷனை ஸ்டார்ட் பண்ணிடுறேன். ஒரு 10 to 15 மினிட்ஸில் நம்ம மாடல் ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஜென்ரேட் பண்ண மாடலை கஸ்டமர்கிட்ட ஷேர் பண்ணி ஃபீட்பேக் வாங்கிடலாம். Few moments later. கஸ்டமர் மாடலை பார்த்துட்டு ரொம்ப சாட்டிஸ்ஃபைட் அண்ட் சேலஞ்ச் 1 50% கம்ப்ளீட்டட். ரிமைனிங் 50% கம்ப்ளீட் பண்ணி ப்ராஜெக்டை கன்ஃபார்ம் பண்ணனா இல்லையான்னு பார்ப்போம். நம்ம ஜென்ரேட் பண்ண 3D மாடல் இன்னும் பிரிண்ட் பண்ண ரெடி ஆகலை. ஸோ பிளெண்டர் யூஸ் பண்ணி நம்ம மாடலை கொஞ்சம் ஃபைன் டியூன் பண்ண போகிறோம். ஏஐ ஜென்ரேட்டட் மாடலில் சம் அன்னெசரி போர்ஷன்ஸ் ஆர் நமக்கு தேவைப்படாத பார்ட்ஸ் இருக்கும். ஆல்சோ மாடலை கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்தீங்கன்னா எட்ஜஸில் ரஃப் சர்ஃபேஸ் இருக்கும். இந்த இஷ்யூஸ் எல்லாம் ரிசால்வ் பண்ணுறதுக்கு தான் நான் பிளெண்டர் டூல் யூஸ் பண்ண போகிறேன். நமக்கு தேவைப்படாத பார்ட்ஸ் எல்லாம் கட் பண்ணிவிட்டு அந்த ஓப்பன் ஏரியாஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணிடுறேன். தென் அந்த பார்ட்ஸ் இருந்த தடமே தெரியாத மாதிரி ஸ்மூதன் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் ஸ்கல்ப்டிங் டூல் யூஸ் பண்ணி ரஃப் சர்ஃபேஸ் எல்லாம் ஸ்மூத்தன் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி அன்வான்ட் போர்ஷனை ரிமூவ் பண்ணுறது அண்ட் சர்ஃபேஸை ஸ்மூத் பண்ணுறது எல்லாம் பிரிண்டிங்க்கு முன்னாடியே பண்ணிட்டோம்னா நமக்கு போஸ்ட் ப்ராசஸிங் வேலை நிறைய மிச்சமாகும். ஓகே, நம்ம மாடலிங் பார்ட்டை முடிச்சாச்சு அண்ட் ஃபைனல் பிரிண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு டெஸ்ட் பிரிண்ட் பண்ண போகிறோம். டெஸ்ட் பிரிண்ட்க்கு நான் மாடலோட ஃப்ரண்ட் போர்ஷனை மட்டும் பிரிண்ட் பண்ணி வெரிஃபை பண்ணிக்கிறேன். பிரிண்ட் பக்காவாக வந்திருக்கு. இந்த டெஸ்ட் பிரிண்ட்டை கஸ்டமர்கிட்ட ஷேர் பண்ணி ஃபீட்பேக் வாங்கிடலாம். A few moments later. கஸ்டமருக்கு டெஸ்ட் பிரிண்ட் ரொம்ப பிடிச்சி போச்சு அண்ட் சேலஞ்ச் 1 100% கம்ப்ளீட்டட் அண்ட் ஆர்டரையும் கன்ஃபார்ம் பண்ணியாச்சு. ஃபைனல் பிரிண்ட்டை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்கூட்டரை ப்ராப்பராக மவுண்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்டாண்டை மாடல் பண்ணி பிரிண்ட்டையும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நம்ம ஃபைனல் பிரிண்ட் ரெடி. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட பிரிண்ட் பக்காவாக வந்திருக்கு. இந்த பிரிண்டில் சாட்டிஸ்ஃபையிங் போர்ஷனே அந்த சப்போர்ட்டை ரிமூவ் பண்ணுறது தான். இவ்வளவு டீட்டெயிலிங்கோட ஏஐ ஒரு 3D மாடலை ஜென்ரேட் பண்ணணும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இப்போ நம்ம செகண்ட் சேலஞ்சான பெயிண்டிங்கை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். பெயிண்டிங் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி மாடல் சர்ஃபேஸை ஸ்மூத் பண்ணுறதுக்கு சாண்ட் பண்ண போகிறோம். This is my daddy sanding. See? My daddy is sanding. This one is very bad. People don't like sanding because it's very smelly and very dusty. And the sound is very satisfying.
சாண்ட் பண்ணி லேயர் லைனை எல்லாம் ரிமூவ் பண்ணியாச்சு. மாடலை இன்னும் கொஞ்சம் ஸ்மூத்தாக்க ப்ரைமர் அப்ளை பண்ண போகிறோம். இப்போ நம்ம மாடல் பெயிண்ட் பண்ண ரெடி. ஃபர்ஸ்ட் நான் கம்ப்ளீட் மாடலையும் பிளாக் ஸ்ப்ரே பெயிண்ட் யூஸ் பண்ணி பெயிண்ட் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் சேலஞ்சிங் பார்ட் மாடலோட எக்ஸாக்ட் கலரை ரெடி பண்ணுறது. செவரல் ட்ரையல் அண்ட் எரருக்கு அப்புறம் மாடலோட மேட்ச் ஆகிற கலரை ரெடி பண்ணிட்டேன். நான் மெயின் மாடலை பெயிண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி டெஸ்ட் மாடலை பெயிண்ட் பண்ணி ஆல்ரெடி வெரிஃபை பண்ணிட்டேன். ஸோ மெயின் மாடலை பெயிண்ட் பண்ணுறதுக்கு எக்ஸ்ட்ரா கான்ஃபிடென்ட் இருக்கும். அண்ட் ஃபைனல் பார்த்தா மாடலுக்கு ஒரு ப்ரொடெக்டிவ் லேயராக மேட் ஃபினிஷ் டாப் கோட் ஸ்ப்ரே பண்ணிக்கிறேன். ஃபைனலி நம்ம மாடலோட ப்ரைசிங் பிரேக் டவுனை பார்த்துடலாம். இந்த மாடலை பிரிண்ட் பண்ணுறதுக்கு டோட்டல் 14 ஹவர்ஸ் எடுத்துச்சு. அண்ட் அதுக்கு யூஸ் பண்ண ஃபிலமெண்ட் வெயிட் அரௌண்ட் 350 grams. ஸோ இந்த மாடலோட பிரிண்டிங் காஸ்ட் அலோன் ஃபிலமெண்ட் சார்ஜ் அரௌண்ட் 420 rupees அண்ட் எலக்ட்ரிசிட்டி சார்ஜ் அரௌண்ட் 80 rupees அண்ட் மிஷின் வியர் அண்ட் டியருக்கு 150 rupees. மாடலை பெயிண்ட் பண்ண யூஸ் பண்ண ப்ரைமர், பெயிண்ட் அண்ட் டாப் கோட் காஸ்ட் அரௌண்ட் 800 rupees. மாடல் ஏஐ ஜென்ரேட்டடாக இருந்தாலும் ஃபைன் டியூனிங்க்கு பிளெண்டரில் ஸ்பெண்ட் பண்ணது அரௌண்ட் 3 hours அண்ட் அதுக்கு நான் சார்ஜ் பண்ணுறது 900 rupees. அண்ட் மாடலோட போஸ்ட் ப்ராசஸிங் அண்ட் பெயிண்டிங் டுக் அரௌண்ட் 8 hours, அதுக்கு நான் சார்ஜ் பண்ணுறது 1000 rupees. ஸோ டோட்டல் மேக்கிங் காஸ்ட் அரௌண்ட் 3350 rupees. நெக்ஸ்ட் ப்ராஃபிட் மார்ஜின். ப்ராஃபிட் மார்ஜின் எப்போதும் ஸ்டாண்டர்டாக இருக்கணும்னு அவசியம் இல்லை. டிபெண்ட் ஆன் ப்ராடக்ட் ரெக்யர்மெண்ட் அண்ட் ப்ரீமியம் குவாலிட்டியை பொறுத்து ப்ராஃபிட் மார்ஜின் வேரி ஆகலாம். இந்த ப்ராடக்ட்டுக்கு ப்ராஃபிட் மார்ஜின் எவ்வளோ வைக்கலான்னு உங்களுக்கு எதுவும் ஐடியா இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் ஃபைனலி டெலிவரி சார்ஜ். இதை நான் எப்படி இந்தியாவுக்கு டெலிவர் பண்ண போகிறேன்? நம்ம ஆட்டோக்கார தம்பி எங்கே இருக்கான்னு கொஞ்சம் பாருங்கம்மா. மச்சான், இந்தியா போகிறனால எப்போ போகிற? யார் வச்ச பிள்ளையோ நம்ம பிரச்சனையை பூரா தீர்த்து வைக்க. ஒரு 3D பிரிண்ட் ஆர்டரோட எண்ட் டு எண்ட் ப்ராசஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. என்னோட ப்ராசஸ் ஆர் ப்ரைஸிங்கில் ஏதாச்சும் இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணுன்னாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன்.